அமேசான் ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு புதுசான ஃபங்கஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அந்த ஃபங்கஸ் பண்ணுற விஷயத்தை பார்க்கும்போது உலகத்துக்கு எல்லா சயின்டிஸ்ட்க்கும் வந்து பெரிய ஷாக். அப்படின்னு அந்த விஷயம் வந்து அந்த ஃபங்கஸ் பண்ணிட்டு இருக்கு நீங்களாம் கேட்பீங்கள்ல. என்ன பண்ணிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு அது நேம் என்னன்னு பார்க்கும்போது பெஸ்டாலோடியோபிஸ் அந்த ஃபங்கஸோட நேம். அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம உலகத்தில் வந்து பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே வந்து நான் பயோடிகிரேடபிள். உலகத்தில் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து அழியாத ஒரே ஒரு பொருள் பார்க்கும்போது பிளாஸ்டிக்காக பார்க்குது. அதே மாதிரி அந்த பிளாஸ்டிக் நம்ம அழிக்கணும்னு நினச்சோம், அந்த அந்த நெருப்பு வச்சு எரிய வச்சு அழிக்கணும்னு நினச்சோம், ஏர் பொல்யூஷன் அதிகமாக வந்து உருவாக்கும். அப்படி வந்து நம்ம உலகத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து அழிக்க முடியாத விஷயத்த வந்து நான் பயோடிகிரேடபிள் வந்து சொல்கிறோம். அண்ட் அப்படி பார்க்குற ஒரு பிளாஸ்டிக்ஸை வந்து அந்த ஃபங்கஸ் என்ன பண்ணுதுன்னா, அமேசான் காட்டில் இருக்க அந்த ஃபங்கஸ் என்ன பண்ணுதுன்னா, அது வந்து கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுருது. அந்த சாப்பிட்டு வெளியே அனுப்புறது பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டாக வந்து அனுப்புது. இப்படிப்பட்ட ஒரு புதுசான ஒரு ஃபங்கஸ் வந்து இப்போ வந்து அமேசான் ஃபாரஸ்ட்டில் பார்த்த எல்லா சயின்டிஸ்ட்டுக்குமே பெரிய ஷாக். பிகாஸ் இந்த மாதிரி ஒரு ஃபங்கஸ் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணோம்னா இந்த பிளாஸ்டிக்கை வந்து கண்டிப்பாக வந்து அழிக்க முடியும்னு சொல்லி எல்லா சயின்டிஸ்ட்டும் நம்புகிறாங்க.